சபா இப்பவே கண்ண கட்டுது. Hi guys, வணக்கம் and welcome to Mr.Cherry computers. Welcome to Great Krigalan Magic Show. டுடே நம்மளோட வீடியோல பாத்தீங்கன்னா நம்மளோட கஸ்டமரோட தான் எங்களை கண்டெக்ட் பண்ணி அவருக்கு ஒரு பிசி பில் பண்ணணும்னு கேட்டிருந்தார். அவருக்கான பிசி ஒன்று தான் பில் பண்ண போறோம். அதோட ஸ்பெக் மற்றது பிரைஸ் லிஸ்ட் அதுகள்லாம் இந்த வீடியோல நாங்க பார்க்கலாம். இந்த பிசி பில்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ண போகிற ப்ரொசஸர் பார்த்தோம்னா ரைசனோட Ryzen 5 5500 ப்ரொசஸர் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த Ryzen 5ல பார்த்தீங்கன்னா Ryzen 5 5500 மற்றது Ryzen 5 5600G மற்றது Ryzen 5 5600X ன்னு 3 ப்ரொசஸர் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா Ryzen 5 5600G பார்த்தோம்னா அதோட இன்பில் கிராஃபிக்ஸோட வருது. அதுக்கு நாங்கள் கட்டாயம் கிராஃபிக் கார்டு போடணும்ன்ற அவசியம் இல்லை. மட்டும்தான் அது அப்பப்ப வெளில வரும். ஆஹா, என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? நம்மள்ட்ட கணக்கு கஸ்டமர் பார்த்தோம்னா Ryzen 5ல 5600Gல ப்ரொசஸர்ல பிசி பில் பண்ணியிருக்காங்க. அதோட கணக்கு பார்த்தோம்னா எண்ணிக்கொள்ள இல்லாத அளவுக்கு எங்கள்கிட்ட பிசி பில் பண்ணியிருக்காங்க. அந்த கணக்கை நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியாது. செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டு. அடுத்தது பார்த்தோம்னா இந்த ப்ரொசஸருக்கு யூஸ் பண்ணிக்க மதர்போர்ட் பார்த்தோம்னா MSIயோட A520 MA Pro மதர்போர்ட் தான் யூஸ் பண்ணிக்கோம். இது கணக்கு பில்டில் நாங்கள் பார்த்துட்டோம். இதோட ஸ்பெக் பார்த்தோம்னா 2 RAM ஸ்லாட்டோட அதோட பார்த்தோம்னா ஒரு NVMe ஸ்லாட்டோட வருது. இந்த மதர்போர்ட் பார்த்தோம்னா ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் வர மதர்போர்ட் 24,500 ரூபா மட்டும்தான். 3 years வாரண்டியோட வந்து இங்கிலீஷ் நல்லா பேசுறது ரொம்ப முக்கியம். அடுத்தது நாங்கள் இந்த பிசிக்கு யூஸ் பண்ணிக்க RAM பார்த்தோம்னா A-Data பிராண்டோட நார்மல் RAM தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது 8GB 3200 MHz வர DDR4 RAM தான். இதோட பிரைஸ் பார்த்தோம்னா 8500 தான் வருது. அதோட 3 years வாரண்டியோட கொடுத்து கொண்டிருக்கோம். அடுத்தது இந்த பிசிக்கு பார்த்தோம்னா ஸ்டோரேஜுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்க டிவைஸ் பார்த்தோம்னா ஹார்ட் டிஸ்க் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் இப்போதைக்கு அப்கிரேட் பண்ணுற ஐடியா இல்லாததால் அவர் ஹார்ட் டிஸ்க் மட்டும் தான் இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருந்தார். அதுவும் ஜூஸ் ஹார்ட் டிஸ்க் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட பிரைஸ் பார்த்தோம்னா 6500 தான் வருது. 3 months வாரண்டியோட கொடுக்குறோம். 1 TB ஹார்ட் டிஸ்க். இந்த பிசி பில்டுக்கு பார்த்தோம்னா நாங்கள் கிராஃபிக்ஸ் ஆர்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதோட ஸ்பெக் பார்த்தோம்னா PNYயோட RTX 3050 6GB கிராஃபிக்ஸாக தான் யூஸ் பண்ணிட்டோம். இந்த Ryzen 5 5500ல இன்பில் கிராஃபிக்ஸ் இல்லாததால கட்டாயம் கிராஃபிக்ஸ் கார்டு போட்டு தான் ஆகும். கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். அதுக்காக தான் இந்த கிராஃபிக் கார்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட பிரைஸ் பார்த்தோம்னா 74,000 தான் வருது. இதுக்கு 3 years வாரண்டியோட நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கோம். அடுத்தது நாங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்க பவர் சப்ளை பார்த்தோம்னா MSI பிராண்டோட MUX சீரிஸ் அதில் தான் 550 550 watts பவர் சப்ளை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட பிரைஸ் பார்த்தோம்னா 20,000 வருது. இது 3 years வாரண்டியோட கொடுத்து கொண்டிருக்கோம். இதோட 80+ பிரவுன் சர்டிஃபிகேட் பவர் சப்ளை. ஐயா நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குயா. இதோட குவாலிட்டி பார்த்தோம்னா பெஸ்டா இருக்கும். MSI பிராண்டே சொல்ல தேவையில்லை. அதெல்லாம் ரகசியம் சொல்றதுக்கு இல்ல. மற்றது நாங்கள் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க கேசிங் பார்த்தோம்னா டார்க் ஃபிளாஷ் என்ற பிராண்டோட A290 என்ற மாடல் கேசிங் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கேசிங் பார்த்தோம்னா ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் வருது. இதுக்கு 3 ARGB ஃபேனோட 10,500 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கோம். இதுக்கு 3 months வாரண்டி தான் கொடுக்கலாம். No God please no no. பட் இதுக்கு நாங்கள் யூஸ் பண்ண மானிட்டர் பார்த்தோம்னா கூரியு அண்ட் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண பிராண்ட் உண்டு 75 ஹெர்ட்ஸோட கொடுத்து கொண்டிருக்கோம். இதுக்கு 3 years வாரண்டியும் இருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா 28,500 ரூபா மட்டும்தான். 39,999 only. ஓகே மேம். என்ன சொல்றேன் ஏதாவது சொல்லு. இந்த பிசியோட ஸ்பெக் டீடைல்ஸ் மற்றது அதோட பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதோட நாங்கள் இந்த ஸ்க்ரீனில் போடுறோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு பிசி பில்ட் மற்றது லேப்டாப்ஸ் அதை டீடைல்ஸ் ஏதாவது வேண்டாம் எங்களை வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அதுக்கான டீடைல்ஸை தந்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நாங்கள் உத்தரவாதத்தை கொடுத்து கொண்டிருக்கோம். அதோட எங்களோட கஸ்டமர் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குது. எப்படி உங்களுக்கு ஏதாவது தேவை வேண்டாம் நீங்கள் எங்கள்கிட்ட கண்டெக்ட் பண்ணி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்ததான் இந்த பிசியோட பில் பண்ணுற வீடியோ மற்றது அதோட ஃபைனல் அவுட்புட் வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தேங்க்யூ. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty, I have a sense of urgency. A message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with. Now they looking nervously, and I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see. I will outwork you, turn you to an enemy. Hurt you so bad that you're gonna need
when you're standing right next to me. I'm 5'10", bitch, but I'm 10 feet next to me. I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yeah, I'ma do it my way. Coming out with a statement. You really changed, man. All your music and arrangement. You don't know shit. Shut your mouth. You can save it. I'm the same dude that got his come up from the basement. 100 songs, 100 weeks, didn't change it. Experiments, development, intelligence, and patience. I'll do it all again, cause I never feel complacent. Let's keep the good vibes. Positivity's contagious. I'm never looking back, cause I made a life that's passionate. A college graduate suppressing all his talents, yeah. He found a way to go and change, become an advocate. For taking control of your life, go out and battle. And you think you have a dream, then act on it. Get after it, get out your head and fucking capture it. You got one life to master it. Don't give up on your future. We all start losers. We're all late bloomers, gotta struggle through the sewer. What you say? Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yeah, I'ma do it my way. Yeah, I'ma do it my way. I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty, I have a sense of urgency. A message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with. கண்களே அதுதானே பெண்களே ஞாயிறுக்கு அப்புறம் திங்களே கை போறந்தா பொங்கலே சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கலே கதிர் தரும் கதிரவன கரும்ப நினைக்கு பொங்கலே மாட்டு மாட்டு பொங்கலே காணும் காணும் பொங்கல்